ஹாய் காய்ஸ், வெல்கம் டு டெய்லி மெசேஜ் GLR. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் மேனுஃபேக்சரிங் அசோசியேஷன் இந்தியா. இவங்க வெல்டிங் இலவசமாக எப்படி பண்ணுறதுன்னு பயிற்சி கொடுக்குறாங்க. தயவு செய்து 8வது 10வது அதுக்கு மேலே படிச்சிருந்தா கூட பரவாயில்ல, வெல்டிங் எப்படி செய்யணும்னு கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கணும். மத்திய மாநில அரசின் நிதி உதவியோட ஐமா மற்றும் SP இன்ஸ்டிடியூட் வழங்கும் பிரபல நிறுவனங்கள் 100% நிரந்தர வேலைவாய்ப்புக்கான இலவச வெல்டிங் பயிற்சி முகாம். 3 மாதங்கள் 1 வருடம் முழு ஊக்கத்தொகையுடன் கூடிய தொழிற்சாலை சார்ந்த பயிற்சி. பயிற்சியின் வகைகள் ஆர்க் வெல்டிங், கேஸ் வெல்டிங், டிக் வெல்டிங். பயிற்சியின் போது மாணவர்களுக்கு தங்கும் இடம், 3 வேளை உணவு, நோட்டு புத்தகங்கள், காலணி, சீருடை அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும். பயிற்சிக்கு பின் நல்ல ஊதியத்துடன் கூடிய 100% நிரந்தர வேலைவாய்ப்பு வழங்கப்படும். கணினி மற்றும் ஆங்கிலம் மற்றும் சாஃப்ட் ஸ்கில் பயிற்சிகள் வழங்கப்படும். தகுதி உள்ளவர்களுக்கு வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பும் வழங்கப்படும். பயிற்சி கால முடிவில் மத்திய அரசின் சான்றிதழ் வழங்கப்படும். பயனாளிகள் அனைவருக்கும் காப்பீடு திட்டம் இலவசமாக வழங்கப்படும். இந்த அரிய வாய்ப்பை பெற விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள 9790826779 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.